ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரெய்னி தமிழ். இன்றைக்கி நம்ம ரெய்னி தமிழ் சேனலில் செட்டிநாடு சிக்கன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கிலோ சிக்கனை மஞ்சள் போட்டு கழுவி எடுத்திருக்கேன். இப்போது சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடுசாக நறுக்கிறது, தேங்காய் நான் வந்து தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, அப்புறம் முந்திரி பருப்பு நான் பொடுசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்து சிக்கனை நம்ம
தண்ணி ஊற்றி கொதிக்க விடலாம். நல்லா சிக்கன் கொதிச்சதுக்கப்புறம் இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருங்க. கொஞ்சோண்டு கொத்தமல்லியையும் சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, நம்ம சுவையான செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் செஞ்சு சாதம், சப்பாத்தி இந்த மாதிரி இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரொம்பவே எம்மியாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம ரெய்னி தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.